வீடியோக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கொலாபரேஷன். ராதாகிருஷ்ணன் என்ற ப்ரோ வந்து என்ன பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு ஷாப் வச்சிருக்காரு. அது என்ன சாரீஸ்லாம் அவரே வந்து கையில் ஓனாக ஸ்டிச் பண்ணி சேல்ஸ் பண்ணி ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணுறாரு. அந்த ஷாப் நேம் என்ன பார்த்தீங்கன்னா ராதா ஹேண்ட்லூம் சாரீஸ். இது நீங்கள் வந்து அவரே ஓனாக ஸ்டிச் பண்ணுறதால வந்து பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். நம்ம இது ஒரு சின்ன கொலாபரேஷன் கேட்டிருந்தார். அதனால் நம்ம கிட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறைய எல்இடி சப்ஸ்கிரைபர்லாம் இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் எல்லாத்தையும் போடுறேன், போய் செக் பண்ணி பார்த்துங்க. ஹே guys, welcome to my channel. This is Akilan. என்னடா திடீர்னு வந்து இன்ட்ரோ வேறு இடத்துல தான் கொடுக்குறான்னு நீங்கள் கண்டிப்பாக யோசிச்சிருப்பீங்க. ஸோ வந்து நான் எப்பயுமே இன்ட்ரோ அந்த இடத்துல தான் கொடுப்பேன், நின்றுட்டு கொடுப்பேன். இன்றைக்கி நான் வந்து திரும்பி இந்த இடத்துல உட்காந்து கொடுக்குறேன். இன்றைக்கி ஒரு vlogனு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ரீசெண்டாக ரூம் பெயிண்ட் பண்ணேன். அப்போ வந்து இன்ஸ்டாகிராமில் கேட்டாங்க அந்த ரூம் டூர் போடுங்கன்னு சொல்லிட்டு, சரி அது ஒரு போட்டுருவோம், ரூம் டூராக போட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்திருக்கு. அது கூட ப்ளஸ் இன்னொரு வீடியோ ஆட் பண்ண போகிறேன். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வந்து அம்மா எனக்கு வந்து ஒரு மைக்ரோ ஒன்று வாங்கி கொடுத்தாங்க. அதையும் ஒரு அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு வீடியோ சேர்த்து போட்டுருவோம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்திருக்கு எனக்கு. ரூமை வந்து நான் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க ரூமை, பட் நான் கலர் தான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து என் ரூமை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், இப்போ நான் வந்து என் ரூம் ஓப்பன் பண்ணி உள்ளே போகிறேன். நம்ம வாங்க ரூமுக்குள்ளே போகலாம். என்னுடைய ரூமோட நியூ அப்டேஷன் பாருங்கள், கலரு. அதுக்கப்புறம் பாருங்கள், பெயிண்டிங்லாம் வந்து நானே வந்து செலக்ட் பண்ணி அடித்தது. இந்த கலர் நம்ம ரூமோடைய நெக்ஸ்ட் வீடியோ இனிமேல் எல்லாமே வந்து இந்த பக்கத்தில் தான் எடுக்க போகிறேன். இதை வந்து இழுத்துட்டு அந்த பக்கம் பண்ணிட்டு இனிமேல் வந்து எல்லாமே வீடியோ இப்படி தான் எடுக்க போகிறேன். ரொம்ப நாளாக நான் வந்து இவ்வளோ நாளாக இப்படின்னு திரும்பி பேசினேன். ஹே காய்ஸ், வெல்கம் டு மை சேனல் சொல்லிட்டு இனிமேல் வந்து இப்படி வச்சுட்டு இப்படின்னு பேசுவேன். இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்க பாருங்கள். இன்னும் நிறைய அப்டேஷன் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த இடத்துல பின்னாடி கபோர்ட்லாம் அடிக்கணும், அடிச்சுட்டு சில நிறைய வேலைலாம் இருக்குது. கிட்டார் தூக்கிங்க மாட்டோம். கலர் வந்து ஏற்கனவே செலக்ட் பண்ணி வச்சிருந்தது. அக்கா மேரேஜுக்கு வந்து இந்த ரூம் மட்டும் விட்டுட்டாங்க அடிக்காமல். சரி அப்புறம் அடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எங்கள் மாமா தான் பெயிண்டர், அவர் கூட்டு வந்து இந்த கலர்லாம் திரும்ப வந்து பண்ணி நானும் சேர்ந்து அடித்தேன். அந்த கலர்லாம் அதை நீங்கள் இன்ஸ்டாகிராமில் பார்த்துருப்பீங்க. இந்த கலர் ரெட் கலர் பிடிச்சது எனக்கு, ரெட் வித் கிரே அடிக்கலாம்னு சொல்லிட்டு. இந்த பிளாக் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கள் வீட்டில் வந்து செம்ம சண்டை இருந்துச்சு. ஏன் பிளாக் அடிச்ச வீட்டுக்கு எங்கள் அம்மாவுக்கு பிளாக் எப்படி தான், எனக்கு பிளாக்னு ரொம்ப பிடிக்கும். வீட்டில் நார்மல் டேஸில் இருக்கும்போது கூட லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து இருட்டில் தான் பார்த்துட்டு இருப்பேன். இந்த லைட்லாம் ஆஃப் பண்ணிடுவேன் மோஸ்ட்லி. இந்த லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்க, இந்த லைட் ஆஃப் பண்ணிட்டு இந்த லைட் மட்டும் தான் போட்டுப்பேன். இந்த லைட் மட்டும் தான் மேலே இருக்க ப்ளூ கலர் இருக்குல்ல, இது மட்டும் தான் போட்டு பார்த்துட்டு இருப்பேன். அதுக்கே திட்டுவாங்க, வந்து மனநோயாளிடா நீ அப்படின்னு கேட்பாங்க என்ன, இருட்டிலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து அது பிடிக்கும். அதனால் இந்த பிளாக் கலரை வந்து இது ரெண்டுத்தையும் பிளாக் அடிச்சுட்டு இதில் வந்து கிரேவும் வந்து வேணாம்னு சொன்னாங்க. நான் வந்து அடிச்சு போட்டேன். எல்லாருக்கும் பிடிச்சிருந்து, எங்கள் அம்மா தவிர எல்லாருக்கும், இன்ஸ்டாகிராம்லேருந்து எல்லாருக்குமே, எங்கள் அக்கா எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. நான் இது அடித்தேன். அப்புறம் இது எனக்கு ரொம்ப பிடிச்சதால இந்த கலர்லாம் செலக்ட் பண்ணி அடித்தேன். அப்புறம் ரூம் டூர் போடுங்கன்னு சொன்னதால தான் நான் போடுறேன். இந்த ரூமில் இருக்கிறதுலேருந்து எல்லாமே நானே செலக்ட் பண்ணி ஒன்று வாங்க. இந்த டைல்ஸ் வந்து வீட்டுக்கு எல்லாருமே ஒயிட் தான் போட்டாங்க. ஆனால் இந்த டைல் வந்து நானாக செலக்ட் பண்ணி, இல்லை இந்த ரூமுக்கு இந்த கலர் டைல் தான் சொல்லிட்டு பாண்டிச்சேரியில் போயிட்டு வாங்கிட்டு வந்து இந்த டைல் வந்து போட்டது. பெட்டு நான் தான் செலக்ட் பண்ண போயிட்டு சென்னையில் செலக்ட் பண்ணி, இந்த டெக்கரேஷன், இந்த ஃபால் சீலிங்கு இதுவும் நான் தான் செலக்ட் பண்ணது. அதான் மோஸ்ட்லி இந்த ரூமுக்கு எல்லாம் நான் வீட்டுக்கு இந்த ரூமில் நான் தான் ஃபுல்லாக செலக்ட் பண்ணி வாங்குறது. கப்பல் ஒர்க் மட்டும் இந்த ரூமில் மட்டும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. வீட்டுக்கு பண்ணவங்க வந்து ஒழுங்காக செட் ஆகலை. அதனால் என்ன பண்ணாங்க, இது நம்ம வேறு எதாவது கப்பல் ஒர்க் பண்ணுறவங்கள வச்சு கூப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு இந்த ரூம் மட்டும் விட்டுட்டாங்க. கப்பல் ஒர்க் பண்ணுவாங்க, பட் நான் இப்போ வேணான்னு சொல்லியிருக்கேன். இந்த இடத்துல நான் வேறு ஆல்ட்ரேட் பண்ணலான்னு சொல்லிட்டு வீட்டில் லேப்டாப் வாங்கினாங்களா, இங்கே செட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வச்சுக்கலான்னு ஒரு ஐடியா வந்திருக்கு எனக்கு. இதுதான் இந்த கிட்டார் அங்கே இருக்குது. பட் அந்த கிட்டார் அங்கேயே இருக்கலாமா, இல்லை இந்த செவத்தில் மாட்டலாமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு அங்கே இருக்கிறது நல்லா இருக்கவும் தோணுது, பட் இந்த செவத்துலேயே மாட்டலாமான்னு தோணுது எனக்கு. இதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. என்னோடய மெடல்ஸு அதெல்லாம் அங்கே வச்சுருப்பேன். ஃபோட்டோ, கிட்டாரு இது நான் அங்கங்கே வச்சுருப்பேன். அதுக்குன்னு தனியாக அடிக்கணும். கப்போர்டு ரெடி பண்ண பிறகு தான் அங்கே பிறகு வைக்கணும். அது கிஃப்ட், பர்த்டேக்கு அந்த கிஃப்ட்ஸு அது மாதிரி எக்ஸட்ரா. இதுதான் என்னுடைய ரூம் டூர். டக்குன்னு முடிச்சிட்டேன். அடுத்து நான் சொன்ன மாதிரி இன்னொரு வீடியோ அதை கூட ஆட் பண்ணணும். அடுத்து வந்து மைக்ரோ ஒன் தூக்கி வந்து அங்கே வச்சு அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, இப்போ தூக்கிட்டு வரதுக்குள்ளே எனக்கு அப்படியே போதும் ஆயிடுச்சு. ஏன்னா எனக்கு வந்து ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. ஜிம்மில் வந்து எவ்வளோ வெயிட் வேணால் தூக்கிடுவேன். ஆனால் வீட்டில் எதனா வேறு சொன்னாங்க வச்சிங்களா, தூக்குறதுக்கு கஷ்டப்படுவேன் நான். ஜிம்மில் மட்டும் வேணால் வேறு வெயிட் தூக்கும், இங்கே வந்து இது தூக்குறதுக்கு எனக்கு அப்படி இப்படின்னு வலிக்கும். சரி வாங்க, நம்ம இப்போ அன்பாக்ஸ் நேராக பண்ணிடலாம்.
தலைவே வச்சிட்டுமா கரெக்டாக தான் வச்சுக்கிறேன் போல். தள்ளு இது மைக்ரோவன் ஓப்பன். ஆக்சுவலி இந்த மைக்ரோவன் வந்து எப்போ வாங்கினாங்கன்னா அக்கா மேரேஜுக்கு வந்து அக்காவுக்கு ஒன்று வாங்கி கொடுத்தாங்க. அப்போ எனக்கும் ஒன்று ஆக்சுவலி மேரேஜுக்கு முன்னாடி மைக்ரோவன் கேட்டிருந்தேன். இது மாதிரி நம்ம யூடியூப் சேனலில் வேணால் குக் பண்ணும்போது வந்து வெளியில் வச்சு குக் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஒரு மைக்ரோவன் தான் நம்ம வந்து சிக்கன்லேருந்து எல்லாமே கரெக்டாக செய்யலாம். அப்புறம் கேக் செய்யலாம். அப்புறம் எனக்கு ஜிம் யூஸ் பண்ணுறதுக்கும் சிக்கன் இதில் வச்சு தினமும் செஞ்சுக்கலான்றதெல்லாம் கேட்டிருந்தேன். அவங்க எனக்கு சரி நான் வந்து வெளியே இருந்தேன். அப்போது கடையில் வாங்குற அன்றைக்கி எனக்கே திரும்ப வாங்கிட்டாங்க. பார்த்தா உனக்கும் ஒன்று சேர்த்து வாங்கிட்டுன்றாங்க. சரி ஓகே வாங்கி கொடுத்தா வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுக்கேன் கம்முன்னு. நம்ம எப்போது நம்ம வந்து நம்ம வாங்க லேட் ஆகும். அதனால் அம்மா வாங்கி கொடுத்துட்டாங்க. சரி ஓகேன்னு விட்டாச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பிளாக் கலர் வாங்கலான்னு சொல்ல எங்கள் அம்மா பிளாக் கலரு வேணாம் இந்த கலரே வாங்கிட்டு இருக்காங்க. இது உள்ள இது என்னது? இது உள்ள திங்ஸ்லாம் இருக்கா பாரா. சிக்கன் வைக்கிறதுன்னு இது ஒரு புக் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இது எதுக்குன்னு தெரியல எல்லாருக்குமே. சிக்கனை எல்லாமே வச்சுக்கலாம் நம்ம இதில். இதோட கீழே வச்சுருவோம். நெக்ஸ்ட் இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் வைப்பாங்க. இது வந்து சுற்றுறதுக்கு. இது வந்து அப்படியே ரவுண்டாக சுற்றும் போல் அப்படியே சுற்றிட்டு இருக்க வேண்டியது தான். இது உள்ளே வச்சிட வேண்டியது. உள்ளே வச்சிட்டுனா அப்படியே சூப்பராக வண்டி ஓடும். ஆன் பண்ணி பார்த்துருவோமா? என்னப்பா இது சுவிட்ச் பாக்ஸஸ் கட்டாலையே கைஸ். இது வந்து இப்போ நம்ம ஆன் பண்ணி காட்ட முடியாது. ஏன்னா வந்து ஏன் ஆன் பண்ண முடியாது பார்த்தீங்கன்னா இது வந்து சுவிட்ச் வந்து பெரிய சுவிட்ச். இதுக்கு இந்த பெருசாக இருக்குமே இந்த இந்த கிரைண்டரு அந்த வாஷிங் மிஷின்லாம் போடும் பார்த்தீங்களா, அவ்வளோ பெரிய சுவிட்ச். அதில் மட்டும் தான் இதை போட முடியும் போல். இதோடைய அடாப்டர் வந்து இங்கே சின்னதாக இருக்குது. ஸோ வந்து கிச்சன் ரூம் தான் எடுத்துன்னு போய் போட முடியுமான்னு பார்க்கணும். இதை தூக்கி போய் அங்கே தான் வச்சு போடணும்னு நினைக்கிறேன். இப்போது நீங்கள் இதை பார்த்துட்டு இருப்பீங்க. இதுதான் சொல்லிட்டு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டி உள்ளே ஆன் பண்ணி காட்டலான்னு பார்த்தேன். நான் என்ன பண்ணுறது தெரில. இது என்னது? இதுதான் செஞ்சுக்கிறாங்க இங்கே. நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. நானே பார்த்து புக்கை படித்து தான் அப்லோட் பண்ண கற்றுக்கணும் போல். இந்த சுவிட்ச் தான் சொன்னேன். ஆன் பண்ணியாச்சியா இப்போ நம்ம எல்லாத்தையுமே எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாது நமக்கு. லைட்ல எரியுது உள்ள. ஆனால் இது மட்டும் ஏற்கனவே சின்ன வயசுல வீட்டில் இருந்தது. அப்போ யூஸ் பண்ணுவோம். இப்போ மறந்துட்டோம். நம்ம வந்து இப்போ ஆன் பண்ணிட்டு நமக்கு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ நான் வந்து எப்படி நான் பார்த்து கற்றுக்கிட்டு யூஸ் பண்ணிவிட்டு இது தேவையான திங்ஸ்லாம் பவுல்லாம் வாங்கி அப்புறம் நான் வந்து இதை ஒரு டிஷ் செஞ்சு அவங்க வீடியோவாக போடுறேன். ஸோ வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். பாய், டாடா. Bye bye.